everybody, welcome to my channel and by watching. Yes, last sessionல நான் உங்களுக்கு initial consonant blend அப்படிங்கிற ஒரு டாபிக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பேன் ஜாலிஃபோனிக்ஸில். ரெண்டு கான்சனன்ட்ஸை எப்படி blend பண்ணி ஸ்பீடாக படிக்கிறது அதுக்கான கான்செப்ட் தான் இது. இனிஷியல் கான்சனன்ட் பிளண்ட்ஸ், அதாவது ஃபர்ஸ்டில் வரக்கூடிய டூ கான்சனன்ட்ஸையும் ஸ்பீடாக பிளண்ட் பண்ணி படிக்கும்போது இன்னும் ரீடிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த கான்சனன்ட் பிளண்ட்ஸ். ஓகே, நம்ம உள்ளே போகலாம், என் டாப்பிக்குள்ளே என்டர் ஆகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குயிக் ரீகால். ஃபோனிக்ஸ்னால் என்ன, ஜாலிஃபோனிக்ஸோட லெட்டர் சவுண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு தடவை ரீகால் பண்ணிவிட்டு நம்ம கான்சனன்ட் பிளண்ட்ஸ்க்கு போகலாம். ஓகே, ஒரு ரீகாலிங் செஷன் தான் இது. There are 42 letter sounds. And the 42 letter sounds-யும் இப்போ நம்ம வரிசையாக சொல்ல போகிறோம். Let us say the sounds now. என் கூடவே சேர்ந்து all the sounds-யும் கரெக்டாக சொல்லுங்கள். ஓகே, the first sound S. A. என்ன சவுண்ட் இது? A. அடுத்த சவுண்ட் T. T. E. E. அடுத்தது சைலண்டாக சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் N. குட், சூப்பராக சொல்லிட்டீங்க. நவ் யூ ஆர் கோயிங் டு பிளெண்ட் த வேர்ட். நான் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், அதை பிளெண்ட் பண்ணுங்க. யோர் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் P E N, spin. Next one P A, pan, pant, pant. Very good. இதே மாதிரி blend பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் we will go to the next sound K. என்ன சவுண்ட் இது? K. A. A. Next sound Next sound D. D. Very good. Blend the words. கொடுக்கிற words blend பண்ணுங்க பார்க்கலாம். The first word D A, desk, desk. Okay, கரெக்டாக blend பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். என் கூடவே சேர்ந்து next word sk, skr, scrap, scrap. Right? Okay. The next letter sound G. என்ன sound இது? G. அடுத்தது A. It's a short vowel. A. What is this letter sound? L. என்ன sound இது? L. F. What is this sound? F. B. B. Now blend the word G, Gr, A, grand, grand. அவ்வளோதான். அந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு கான்சனன்ட்ஸையும் ஜாயின் பண்ணுறதுக்கு தான் நான் உங்களுக்கு இந்த பிளெண்டிங் சொல்லித்தரேன். ஓகே, கர் ஆ, கிராஸ், கிராஸ். ஸோ ரெண்டு எஸ் வந்தாலும் ஒரே ஒரு சவுண்டு தான், கிராஸ். குட். யோர் நெக்ஸ்ட் ஃபேஸ் ஏ. என்ன சவுண்ட் இது? ஏ. ஜ, ஜ. ஓ, ஓ. ஐ, ஐ. ஈ. இதோட கண்டினியூவேஷன் என்னது? ஆ, ஈ, ஆ. ஒன்றா வரும். ஓகேவா? இப்போ பிளெண்ட் பண்ணலாமா? பிளெண்ட் த வேர்ட். பிளெண்ட் த வேர்ட் பர் இல்லையா? இனிஷியல் கான்சனன்ட் பிளெண்ட்ஸோட ஸ்டார்டிங்கில் நான் சொல்லி கொடுத்தது பில் பர் சவுண்டு தான். ஸோ அப்போ அதை மாதிரி சேர்த்து படிங்க. பர் ஏய், பிரெயின், பிரெயின். அவ்வளோதான். இது வந்து ஃபாஸ்ட்டாக அவங்கள படிக்க வச்சிருச்சு இல்லையா? பர் எயின், பிரெயின். த நெக்ஸ்ட் வேர்ட் ஃபில், ஃபில் ஓ, ஃப்ளோட், ஃப்ளோட். இதுவும் வந்து இனிஷியல் பிளண்ட் தான். ஃபில். இதெல்லாம் வந்து படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே வரேன். ஓகே, எஸ், குரூப் 4 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ குரூப் 5ஓட லெட்டர் சவுண்ட்ஸ் என்னென்ன பார்க்கலாம் வரிசையா. சே த சவுண்ட்ஸ் Z, Z. அடுத்தது வ, வ. ங், ங். வ, வ.
last sound u u இதிலே ரெண்டு சவுண்ட் இருக்கு short long இல்லையா u u right okay next part find out the word I'll show you a picture and the picture oda correct word என்னன்னு நீங்க கண்டுபிடிக்கணும் right your picture what picture it is a கண்டுபிடிச்சிட்டீங்களா it is a moon right it is a moon sound of moon it's a long vowel இல்லையா long வரும் moon right let's enter into group 6 group 6 oda letter sounds என்னன்னு பார்க்கலாம் the first sound y x next one ch right train goes ch sh next one the idhiliyum short one long one okay now your blending part blend the word sh mush room mushroom right super correct ah sollitinga next word try பண்ணுங்க t e இல்லையா teeth right so இதே மாதிரி blend பண்ணி practice பண்ணனும் okay we'll enter into the last group 7 ஓட letter sounds என்னன்னு recall பண்ணிக்கலாம் ஒரு தடவை say after me qua qua ow ow oi oi you okay clear with all the sounds come on start blending the word what I'm going to give you now f farmer it is a farmer one who cultivate paddy wheat everything இல்லையா அவர்தான் farmer then next word joint super படிச்சிட்டீங்க I think you all clear and you got remembrance of all the sounds is it so we are going to enter into consonant blends last class la enna consonant blend பார்த்தோம் bill bur பார்த்த உடனே bur அப்படி தான் படிக்கணும் ஓகே இப்போ பார்க்க போற consonant blend so இந்த ரெண்டு சவுண்ட் தான் நம்ம இன்னைக்கு rotating disc வச்சு படிக்க போறோம் let's read the first one சேர்த்து எப்படி சொல்லணும் so ஒவ்வொரு முறையும் நீங்க சொல்லவே வேண்டாம் எப்படி படிக்கணும் so and the sound ஓட first word we are going to see the first one blend பண்ணலாமா எப்படி சொல்லணும் cloud எப்படி படிக்கணும் cloud அப்ப எழுதிருச்சுவோம் it's a 3 sound 3 ஆனா 5 letters வரும் but it has only 3 sounds cloud right your next word what we are going to blend this word in the word blend பண்ணலாமா clock சியும் கேவும் ஒரே சவுண்ட் தான் clock okay blend பண்ணுங்க அப்படியே சேர்த்தீங்கனாவே clock it is a clock right super blend பண்ணிட்டீங்க let's read the next word we are going to read it's a simple word இல்லையா it's very easy word அப்படியே சேர்த்து சொல்லுங்க clap clap
ஆக்சுவலி ஆப் சேர்த்தாவே இட்ஸ் அ வேர்ட் தான், அதுவும் ஒரு இனிஷியல் ஃபைனல் கான்சனன்ட் பிளண்ட் தான். ஆப், கிளாப். ஓகேவா? ஸோ திஸ் இஸ் வே யூ ஹாவ் டு மேக் யூர் ரீடிங் பெட்டர். The next word, we will read the next word. E. E. சேர்த்து சொல்லிடுங்க. Cliff. It is a cliff. ஸோ அந்த கடற்கரையில் அந்த சீஷோர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மலை, அந்த மலை எப்படி இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், அதுதான் cliff. Let's read the word cliff. Okay, next one. We will read the next word. It is also an easy word. Let's read what's the என்னது A-Y வண்ணா வந்தா it makes the sound A, because lastல வந்து I வராதுன்னு நான் சொல்லியிருக்கேன், because I is very shy, அதனால it changes to Y. அப்ப clay. What it is? It is a clay, களிமண். Clay. So clear with kill sound. The next sound okay, அந்த sound இப்ப நாம blend பண்ண போறோம். Let's start blending the word crab, crab. How you have to read? Crab. Start blending the word. Very easy word. Crab. நண்டு இல்லையா? Crab. It is a crab. Your next picture. They were playing cricket. Yes, cricket கண்டுபிடிச்சிட்டீங்க. We will blend the word. Crick. Et. Cricket. Blend பண்ணுங்க. Crick. Et. Cricket. அழகா வந்துருச்சுல blending? Same way you have to try. Shall we read the next word? What is the next picture? It is a crowd. We will read. Blend பண்ணுங்க. OW ஒன்னா வந்தா it makes the sound ow sound தான். OU எப்படி sound வருமோ அதே தான் OW. Crowd. Okay, now listen. அதாவது so இந்த OW வந்து மிடில்ல வந்திருக்கு. அந்த மிடில்ல வரும்போது OW makes the sound ow. இந்தல பாருங்க, இந்த OW end positionல வந்திருக்கு. அந்த மாதிரி endல வரும்போது it makes the sound O. அந்த O சவுண்டே வரும். ஓகேவா? இதுதான் அந்த OW ஓட டிஃபரன்ஸ். நம்ம வேர்ட்ஸ்ல படிக்கும்போது தெரியும். Look at the next example. Just see the next example what it is. The next example ow. So நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ow மிடில்ல வந்திருக்கு, அதனால ow. Crowd. ஓகேவா? Try the next example. We will see the next one. இதுலயும் அந்த ow sound வருது பாருங்க. இதெல்லாம் mid positionல வந்திருக்கு, நல்லா கவனிங்க. OW எங்க வந்திருக்கு? It comes in the middle of the word. அப்ப crown. So clear with the word? Crown. It is a crown. கிரீடம், தலையில வைக்கிற கிரீடம். Look at the next example. இதெல்லாம் பாருங்க, just observe the word OW. இதுல எங்க வந்திருக்கு? At the end positionல வந்திருக்கு. அப்ப எப்படி படிப்பீங்க இத? அந்த O sound வரும். Okay? Crow. It is a crow. Crow. What it is? It is a crow. அப்ப clear with this? OW mid positionல வந்தா it makes the sound ow. When OW comes at the end, it makes the sound O. Okay? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. We will have a question time now. Question time. Circle the starting sound of the
picture. So what is the starting sound of this picture? First and the picture என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? It is a cloud. It is a cloud. அப்ப which one will be the starting sound? K. What one? K. What sound it should be? Cloud. அப்ப K. Right. Super கண்டுபிடிச்சிட்டீங்க. Your next one. Look at the next picture. What picture it is? It shows a color. இல்லையா? What color it is? It is a brown color. So what sound will come? Bill or burr? Burr. Brown. Burr. Own. Brown. Okay. Fine. Super. ரொம்ப கரெக்டா சொல்லிட்டீங்க. We will recall. So என்னென்ன sounds பார்த்தோம்? B. L. Bill. சொல்லுங்க என்ன sound அது? B. L. Bill. Next sound என்ன பார்த்தோம்? B. R. Burr. Bill. Burr. Next one, K. L. Kill. K. L. Kill. Next one, K. R. Cur. என்ன sound அது? Cur. So இந்த both இந்த ரெண்டு initial consonant blends-ஐயும் recall பண்ணுங்க. We will continue in the next class. கண்டிப்பா இதை enjoy பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Like, share and give your comments. Thank you.